உங்கள் அனைவரது அன்பு கரங்களையும் பற்றி அன்போடு வரவேற்றுக் கொள்ளுகின்றோம். முன்னை குடியாய் முகழ்துலகுய்யும் வண்ணம் வாழ்ந்து வனப்புறு காவிய பண்ணுமிசையும் பாட்டும் கூத்தும் எண்ணத்துயர்வும் எண்ணும் எழுத்தும் மண்ணில் விதைத்து மாண்புகள் செய்த என்னவர் என் முன்னவர் தன்னை என் நெஞ்சில் நிறுத்தி அனைவருக்கும் வணக்கங்கள் செய்து கொண்டு, கடந்த வருடம் 2025 பங்கேற்று பொன்மாலை பொழுதிலே வெற்றியீட்டிய போட்டியாளர்கள் தாயக பாடலை வழங்க இருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே முதல் பாடல் எம் மாவீரரின் நினைவுகளை தாங்கி வருகின்றது. கல்லறைகள் அந்த இருளில் எங்கள் தேசம் எங்கும் உயிர் வலிகள் வீர நினைவே வாழும் பாசம் மழை மேகம் வந்து தழுவ வீரர் இதயம் விழிகள் திறக்கும் மனமுருக அழுது உறவை பார்க்க உள்ளே அனலெரிக்கும் தேடிய விழிகள் பாடிய மொழிகள் யாவிலும் எங்கள் மாவீரர் முத்தங்கள் தந்தீர் மலலை கலன கண்டு தருவீர்களா மலையில் மலையில் கல்லறை நனையும் மாலை பொழுதில் எழுப்பீர்களா கொடியேறும் வானில் கதிரோனை பாரும் அருகாக தானே நாம் இருப்போம். விடுதலை வேண்டி விழிந்தவர் உணர்வை பாடிட வேண்டும் வாமலையே விதைக்குலி வீரம் விழித்திடும் நேரம் தழுவிட வேண்டும் வாமலையே ஈழ மண்ணில் வீசுகின்ற காற்று கூட காவியம் தீகம் செய்த மாவீரம் எங்கள் ஜீவிதம். தமிழின் மொழியாய் தலைவனின் வழியாய் விதைத்தவரே வீரத்தின் விதையாய் வீரத்தின் மொழியாய் நிலைத்தவரே தமிழின் மொழியாய் தலைவனின் வழியாய் விதைத்தவரே வீரத்தின் விதையாய் வீரத்தின் மொழியாய் நிலைத்தவரே காலம் கடந்தாலும் உங்கள் கனவுகள் சாகாது ஞானம் மறந்தாலும் எங்கள் குரல்கள் ஓயாது காலம் கடந்தாலும் உங்கள் கனவுகள் சாகாது ஞானம் மறந்தாலும் எங்கள் குரல்கள் ஓயாது தமிழின் மொழியாய் தலைவனின் வழியாய் விதைத்தவரே வீரத்தின் விதையாய் வீரத்தின் மொழியாய் நிலைத்தவரே. இப்பொழுது எங்களது தமிழ் முரசத்தின் 29வது ஆண்டு விழாவில் புதிதாக நாங்கள் கவிதை மொழிதல் போட்டி ஒன்றை அறிமுகப்படுத்தி இருந்தோம். அதில் கீழ்பிரிவு மாணவர்களாக 6 வயதிலிருந்து 12 வயதை சார்ந்தவர்களும், மேற்பிரிவு மாணவர்கள் 13 வயதிலிருந்து 18 வயது சேர்ந்தவர்களும் பலர் இணைந்து கொண்டு கடுமையான போட்டியின் மத்தியில் இங்கே 3 வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேற்பிரிவில் 2வரும் கீழ்பிரிவில் 1வரும் இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இங்கே அந்த போட்டிகளில் கவிதை மொழிதல் போட்டிகளில் முக்கியமாக அவதானிக்கப்பட்ட விடயங்களாக மனனம், உச்சரிப்பு, மொழிதல், உடல் மொழி போன்றவை அவதானத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வகையிலே முக்கியமாக வரும் காலங்களிலும் தமிழ் முரசம் இந்த கவிதை மொழிதல் போட்டியை நடாத்த இருக்கின்றது. பெற்றோர்களாகிய நீங்களும் உங்களது குழந்தைகளை இப்படியான நிகழ்ச்சிகளுக்கு ஊக்குவித்து அவர்களுக்கு உதவி செய்து தமிழின் முக்கியத்துவத்தையும் அதை எடுத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டியதன் அவசியத்தையும் கூறி வரும் ஆண்டுகளில் இன்னும் பலர் கலந்து கொள்வார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். தகிக்கும் நினைவுகளோடு கவிமொழிய வந்துள்ளேன். இவ்வேளையில்
அனைவருக்கும் தாய் தமிழால் இனிய வணக்கம். தகிக்கும் நினைவுகள். இறுதி மரியாதை கூட செய்ய விடாது நெருக்கமாய் வீழ்ந்த எரிகணைகளின் கோரத்தினை உரசிச் செல்கிறது காலம். இறுதி மரியாதை கூட செய்ய விடாது நெருக்கமாய் வீழ்ந்த எரிகணைகளின் கோரத்தினை உரசிச் செல்கிறது காலம். உயிர் பிரியும் முன்பே உறவுகளை தவிக்க விட்டு உயிரை கையில் பிடித்து ஓடிய நீழ்துயரத்தின் நோலங்கள் இதய துடிப்பில் இன்னும் மோயவில்லை. உயிர் பிரியும் முன்பே உறவுகளை தவிக்க விட்டு உயிரை கையில் பிடித்து ஓடிய நீழ்துயரத்தின் நோலங்கள் இதய துடிப்பில் இன்னும் மோயவில்லை. இதயத்தின் ஆழத்தில் இறங்கிய காயமாய் சீழ்பிடித்து வலிக்கிறது. இதயத்தின் ஆழத்தில் இறங்கிய காயமாய் சீழ்பிடித்து வலிக்கிறது. மறக்கவும் முடியவில்லை, மன்னிக்கவும் முடியவில்லை. மறக்கவும் முடியவில்லை, மன்னிக்கவும் முடியவில்லை. இறந்த தாயின் முலையில் பிறந்த பிள்ளை பால் தேடி அழுகையில் எந்த குழந்தைகள் அமைப்புக்கும் கொடுமை மனதை நெருடவில்லை. இறந்த தாயின் முலையில் பிறந்த பிள்ளை பால் தேடி அழுகையில் எந்த குழந்தைகள் அமைப்புக்கும் கொடுமை மனதை நெருடவில்லை. இரும்பு கழுகுகள் வெள்ளை புறாக்களின் குருதி பருகி புணர்கையில் வெள்ளை அம்மாக்களின் உள்ளத்திலும் உணர்வுகள் துடிக்கவில்லை. இரும்பு கழுகுகள் வெள்ளை புறாக்களின் குருதி பருகி புணர்கையில் வெள்ளை அம்மாக்களின் உள்ளத்திலும் உணர்வுகள் துடிக்கவில்லை. இன்னும் கொதிக்கிறது, இதயம் வலிக்கிறது. இன்னும் கொதிக்கிறது, இதயம் வலிக்கிறது. சிவந்தமே என் சிந்தையில் வரலாற்றை உயிர்ப்பிக்கிறது. சிவந்த மே என் சிந்தையில் வரலாற்றை உயிர்ப்பிக்கிறது. நன்றி. அவையோருக்கு வணக்கம். நான் உங்கள் முன் கூற வந்துள்ள கவிதை மரகதமன். விதையில் எழும்பிய முளை ஒன்று சுடர் வணக்கம் செய்கிறது. விதையில் எழும்பிய முளை ஒன்று சுடர் வணக்கம் செய்கிறது. வேரிழந்த மரமோ வேதனையில் தவிக்கிறது. வேரிழந்த மரமோ வேதனையில் தவிக்கிறது. சாவினை தோள் மீது தாங்கியவர் சரித்திரம் நிலைக்கிறது. சாவினை தோள் மீது தாங்கியவர் சரித்திரம் நிலைக்கிறது. இன்னும் சோதனை நிகழ்த்தவன சந்ததி துடிக்கிறது. இன்னும் சோதனை நிகழ்த்தவன சந்ததி துடிக்கிறது. மண்படும் பாட்டினை மனமேற்க மறுக்கிறது. மண்படும் பாட்டினை மனமேற்க மறுக்கிறது. மரகத மண்ணில் நீர் கொண்ட காதலை மறுபடியும் நினைக்கிறது. மரகத மண்ணில் நீர் கொண்ட காதலை மறுபடியும் நினைக்கிறது. நன்றி, வணக்கம். தணியாத தாகமாய் தகிக்கும் நினைவுகள். என் இனத்தின் நினைவுகளோடு உங்கள் முன் கவிமொழிய வந்துள்ளேன். இவ்வேளையில் உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். தகிக்கும் நினைவுகள் இறுதி மரியாதை கூட செய்ய விடாது நெருக்கமாய் வீழ்ந்த எரிகணைகளின் கோரத்தினை
உரசிச் செல்கிறது காலம். உரசிச் செல்கிறது காலம். உயிர் பிரிய முன்பே உறவுகளை தவிக்க விட்டு உயிரை கையில் பிடித்து ஓடிய நீள் துயரத்தின் நோலங்கள் இதய துடிப்பில் இன்னும் மோயவில்லை. இதய துடிப்பில் இன்னும் மோயவில்லை. இதயத்தின் ஆழத்தில் இறங்கிய காயமாய் சீழ் பிடித்து வலிக்கிறது. சீழ் பிடித்து வலிக்கிறது. மறக்கவும் முடியவில்லை, மன்னிக்கவும் முடியவில்லை. மறக்கவும் முடியவில்லை, மன்னிக்கவும் முடியவில்லை. இறந்த தாயின் முலையில் பிறந்த பிள்ளை பால் தேடி அழுகையில் எந்த குழந்தைகள் அமைப்புக்கும் கொடுமை மனதை நெருடவில்லை. எந்த குழந்தைகள் அமைப்புக்கும் கொடுமை மனதை நெருடவில்லை. இரும்பு கழுகுகள் வெள்ளை புறாக்களின் குருதி பருகி புணர்கையில் வெள்ளை அம்மாக்களின் உள்ளத்திலும் உணர்வுகள் துடிக்கவில்லை. வெள்ளை அம்மாக்களின் உள்ளத்திலும் உணர்வுகள் துடிக்கவில்லை. இன்னும் கொதிக்கிறது, இன்னும் கொதிக்கிறது. இதயம் வலிக்கிறது, இதயம் வலிக்கிறது. சிவந்தமே என் சிந்தையில் வரலாற்றை உயிர்ப்பிக்கிறது. சிவந்தமே என் சிந்தையில் வரலாற்றை உயிர்ப்பிக்கிறது. நன்றி, வணக்கம். உப்பளக்காற்றே, உப்பளக்காற்றே, உனக்கு தெரியுமா? அந்த உப்பள காற்றுக்கும் அந்த மண்ணுக்கும் அந்த கடலுக்கும் அந்த வானுக்கும் அந்த தேசத்துக்கும் தான் தெரியும் அவர்கள் இந்த விடுதலை கனவோடு சென்றிருக்கின்றார்கள். எங்கே வாருங்கள் நிரோஜன் அண்ணா. தானே நானனா தானே நானனா தானனா உப்பளக்காற்றே, உப்பளக்காற்றே, உனக்கு தெரியுமா? கண்ணின் ஓரங்கள் யாவும் ஈரங்களாகும் காரணம் புரியுமா? உப்பளக்காற்றே, உப்பளக்காற்றே, உனக்கு தெரியுமா? கண்ணின் ஓரங்கள் யாவும் ஈரங்களாகும் காரணம் புரியுமா? கரிய வேங்கை சுபேசன் குமரேசனோடு குமுதன் இவர்களோடு நிகராய் செங்கதிரும் எழுந்து நடந்தாள். உப்பளக்காற்றே, உப்பளக்காற்றே, உனக்கு தெரியுமா? கண்ணின் ஓரங்கள் யாவும் ஈரங்களாகும் காரணம் புரியுமா?